பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லெட்ஸ் கோ டு த கேம் பிளே வீடியோ. வந்துட்டு இருக்கு. இப்போ மேப் லோட் ஆயிடுச்சு நம்மளுக்கு. இப்போ நம்ம பீக்கை மார்க் பண்ணிட்டு பீக்கில் இறங்கலாம். இப்போ நம்ம பீக்கில் இறங்கலாம். இது ஒரு 2:30 மணியோ இல்லை ஒரு 12 மணிக்கோ முன்னாடி எடுத்த ஒரு ரெக்கார்டு வீடியோ நினைக்கிறேன். ஆமாம், அந்த ரெக்கார்டு வீடியோ இது. இந்த கேம் பிளே முழுக்க எங்கள் அண்ணன் தான் விளாண்டான், நான் விளாட்ல. நான் இந்த மாதிரி எடிட்டிங் வேலை தான் பண்ணேன். சரி, இறங்கணுன்னா நம்மளுக்கு என்ன கன் கிடைக்க போகுது தெரியல. இப்போ நம்ம இறங்கிட்டோம். நம்மளுக்கு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பிளாஸ்மா கிடச்சிருக்கு. HMP க்ளோவால் கிடச்சிச்சு. ஓகே, இதை வச்சு சமாளிச்சுலாம் இப்போதைக்கு. இந்த கேம் வந்து இந்த வாட்டி இந்த கேம் பிளே வந்து ரொம்ப லேக் அடிச்சிச்சு எங்களுக்கு. இந்த வாட்டி செம்ம லேக் இந்த கேம் பிளே உண்மையிலே. ஆனால் இது ஒரு தரமான மேட்ச், ரேங்க்டு மேட்ச், தரமான ஒரு ரேங்க்டு மேட்ச். இங்கே ஒருத்தன் போயிட்டுருக்கான் பார்த்தீங்களா, அதை நாங்கள் கவனிக்கவே இல்லை. நான் இப்போ வீடியோவில் பார்த்தா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இங்கிட்ட பார்த்தா இங்கிட்ட ஒருத்தன் நான் HMP வச்சு அடின்னு அடிச்சுட்டு இருக்கோம். போட்டுட்டா அவன் என்ன ஷார்ட் எடுத்து வயிற்றுக்குள்ளேயே விட்டான் பாருங்க. ஒரு ஷார்ட்டு பாதி எடுத்து அப்படியே போயிடுச்சு. அவன் மெடிக்கெட் போட்டுக்கிட்டு இருக்கும்போது இப்போ அவன் உள்ளே போயிட்டுருக்குமா, ஒருத்தான் அடிப்பான். பின்னாடியிலேருந்து அடிக்க, முன்னாடியில் அடிக்க சொன்ன பார்த்தீங்கன்னா கிளிட்ஜு. இது பக்கு உள்ளே வந்து அடிச்சிடுச்சு. வந்துட்டான், உள்ளே வந்துட்டான். எங்களுக்கு பக்குன்னு அடிச்சு. 2 பேரும் அங்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு. போகலாமா வேணாமா, சரி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு உடைச்சோம். சரி போவோம், என்னதான் பண்ண முடியும்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போயிட்டு இருந்தோம். சரி, இப்போ நம்ம க்ளோவால் விட்டு வெளியே வந்துட்டு UMP எடுத்தேன். என்னன்னா நடக்கட்டுமே போனோம். போனால் 2 பேர் என்னடா நடக்குதுன்னு பார்த்தா 2 பேர் அடித்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது ஒருத்தன் வந்தான், இவனை ஒரு ஷாட்டு செம்ம டேமேஜ் வாங்கிருப்பான் உங்களுக்கு. ஒரு ஷாட்லேயே செத்து போயிட்டான். இப்போ இங்கிட்டு பார்த்தா இங்கிட்ட ஒருத்தன் அடிக்க ஆரம்பிச்சிட்டான். போடுறாக்குறவனவன் பார்த்தா உள்ளேருந்து ஒருத்தன் வரான். இப்போ வந்து ஏர்லேயே செத்து போவான். தம்பி, எதுக்குப்பா உனக்கு தேவையில்லாத வேலை? இவன் தாங்க, இவன் ஆட்டம் காட்டுவான் பாரு. ஐயா என்ன ஆட்டம் வந்தான். சரி அடிச்சிடலான்னு சொல்லிட்டு அடித்தேன். இல்லை, அதுக்கு அது க்ளோவால் போட்டான். நானும் க்ளோவால் இப்படி போய் அடிச்சிடலாம் பார்த்தா இங்கிட்ட வந்துட்டான். பார்த்தா ஊக்கால் காட்டில் போட்டு அவனை அடிக்க ஆரம்பிச்சிட்டான். வந்துட்டு என்ன இருக்குன்னு பார்த்தா ஷார்ட் கன்னு. செத்துருவோமா, அது UMPயோட ரொம்ப பவர்ஃபுல்லு. அண்ணா சரி, செத்தா இருப்போம், உயிரோடு இருந்தால் இருப்போம், செத்தா சாவோம் அப்படின்னு போனால் இங்கே எடுத்தா பாருங்க ஒரு ஷாட்டு. செத்து போயிட்டான். ஒரே அடி செத்து போயிட்டான். அடி பையன். ஆனால் சத்தியமாக மேலே நிறைய பேர் கமெண்ட் பண்ணுங்க, இதுவுமே உங்கள் வாழ்க்கையில் ஃப்ரீ ஃபயரில் இப்படி நடந்திருக்காங்க. சீக்கிரமாக குத்தியும் போடு. என்ன தாளாட்டு பாம்பாமே ஆடிக்கிட்டு இருக்கான். சரி, சீக்கிரமாக வெடிக்கிட்டு போகிறான், மூஞ்ச பார்க்க முடியல. சரி, நம்ம போவோம். ஹலோ, வாங்க. இவன்ட்ட நாங்கள் இது எடுக்கலாமா வேணாமா யோசிச்சுட்டு இருந்தோம். ஷார்ட் கன், டபுள் ஷார்ட் கன். ஆனால் வேணாம், சமாளிப்போன்னு சொல்லிட்டு ஸ்கின் இருக்கிறதுனால வந்துட்டேன். ஆனால் UMP ரேட்டை ரொம்ப குறைச்சிட்டாங்க ஃப்ரீ ஃபயரில். சரி, அடுத்த வீடியோ என்னன்னு சொல்லுங்கள். அடுத்த வீடியோ நான் கிரானி சாப்டர் 2 இல்லைன்னா ஃப்ரீ ஃபயர் ட்ரிக் அண்ட் டிப்ஸ் தான் நம்ம அடுத்த வீடியோ பார்க்கலாம். நீ கமெண்ட் பண்ணுங்க, நான் போடுறோம் வீடியோ. ஒன்று கிரானி சாப்டர் 2 இல்லைன்னா கிரானி சாப்டர் 2 இல்லைன்னா ஃப்ரீ ஃபயர்
டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நம்ம அடுத்த வீடியோ பார்க்கலாம். என்னன்னு தெரியல, எனக்கு வாய் வந்து கொழுது. போவோம் என்று போய்கிட்டு இருக்கோம். இப்போ பீக்கில் எவனும் இல்லைன்னு நினைக்கிறேன். எல்லாரும் மறக்காம நிஞ்சா கேமிங் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. போவோம் என்று போயிருக்கோம். பீக்கில் எனக்கு தெரிஞ்சு எவனும் இல்லைன்னு நினைக்கிறேன் கைஸ். பீக்கலையா ஒரு பய கூட ஆன் பண்ணி இருந்தாங்களா நம்ம போட்டுட்டோம். எப்படி இருப்பாங்க? போவோம். எதுக்குடா தூக்கி விடனே எங்கள் அண்ணன் கை நடுங்கிடுச்சு. அப்போ 2 இன்ச் ஸ்கோப் போட்டு, ஏன்னா அங்கே உள்ள ஒரு 4 இன்ச் ஸ்கோப் இருக்குது. ஏன்னா நாங்கள் 2 இன்ச் ஸ்கோப்பை வெளியே தூக்கி போட்டோம். போயிட்டு இருக்கோம். இன்னைக்கு இந்த மேட்ச் அமாடுமா தான். ஆனால் வெறித்தனமான ஒரு மேட்ச்னா இந்த மேட்ச் தாங்க. இதான் எங்கள் ஃபஸ்ட்டு வீடியோ யூடியூப் சேனல். அப்படி தான் நினைக்கிறேன். இல்லை போவோம். போயிட்டு இருக்கோம். இங்கே ஒரு ஃபைட்டும் அங்கே ஒரு ஃபைட்டு அங்கே பார்த்தீங்களா? மான்செட்டுக்கு ஏரோப்ளேன்லேருந்து கீழே போட்டாங்க. இந்த மான்செட்டுக்கு வச்சே பாதி பேர் அப்படியே ஏமாத்துறாங்கடா குரூப்புன்னு சொல்லி. ஆனால் நிறைய வாட்டி ஏமாந்துருக்கு. இந்த மான்செட்டுக்கு போட்டுருவாங்க. என்னடா போய் பார்ப்போன்னு பார்த்தா மான்செட்டுக்கு இருக்கும் ட்ரூப்புன்னு நினச்சி நான் போவேன். போனால் இன்னொருத்த வந்து என்னை போட்டு சொல்லிட்டு போயிடுவேன். இதுதான் ரெட் கலர் போட்டு விட வேண்டியதானே. இவ்வளோ அப்டேட் போட்டாலும் அந்த மான்ஸ்டர் ட்ரக்கை மட்டும் மாற்ற மாட்டேங்கிறாங்க. இப்போ போயிட்டு இருக்கோம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு இதான் அந்த கோல்டன் ஏதோ ஒரு புது கண் வந்துருக்கீங்க. அப்படியே பார்க்க எம்சிடி சவுண்டை கொடுத்து அப்படியே எம்சிடி தான். இதில் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. நம்மளுக்கு எது இந்த தேவையில்லாத வேலை. நம்மளுக்கு எக்ஸாம்பிள் எடுத்துட்டோம். இப்போ வாங்க நம்ம கீழே போவோம். ஆனால் இங்கே நான் ஒன்று சொல்லியிருப்பேன் எங்கள் அண்ணங்கிட்ட, டேய் கீழே இறங்குறான். இல்லைடா எங்கேனாச்சும் மேலே வரணுமா, இப்போ நம்ம லேமினேட் வச்சு கொள்ளலான்னு சொல்லிட்டு லேமினேட் போடுவான். ஆனால் அது வேஸ்ட்டு தான். நான் ஒரு சர்வேவா அட்டாக்கின்னு கேட்டிங்கன்னா நான் ஒரு சர்வே கிடையாது. நாங்கள் ஒரு அட்டாக்கிங். ஏன்னா அடுத்த வீடியோவுக்கு வேணா இது கமெண்ட் பண்ணுங்கன்னா கிராண்டி சாப்டர் 2 இல்லைன்னா ஃப்ரீ ஃபயர் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நாங்கள் போடுவோம். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை போட்டால் சரி. ஆச்சு நாங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தோம். எவனாச்சும் வருவானா வரமாட்டானா அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருப்போம். ஆனால் கடைசி வரைக்கும் வரல. ஆனால் இவ்வளோ நேரம் 9 நிமிஷம் ஆயிடுச்சு காய்ஸ். எனக்கு தெரியாது எப்படி வந்துச்சு. சர்ச் பண்ணிக்கிட்டே இருந்தோம். ஆனால் கடைசியில் எவனும் வரல. நான் அப்பயே சொன்னேன் எங்கள் அண்ணங்கிட்டே, வேணாண்டா இப்படி தான் பண்ணாதான்னு. சரி அதுக்கப்புறம் ஒரு டைம் டேபிள் காய்ஸ் இது மாதிரி, அதாவது ஃப்ரைடே சாட்டர்டே சண்டே யூடியூப் சேனல் ரெக்கார்டிங்க்கு எல்லாமே நான் வருவேன். மண்டே டியூஸ்டே வெனஸ்டே வந்து எங்கள் அண்ணன் வருவான். ஓகேவா கைஸ்? ஸ்கோப் அடிச்சு தான் இருந்தோம். ஆனால் கடைசி வரைக்கும் அவனும் வரல. எங்கள் அண்ணன் பல்பு தான் வாங்கினான். போவோம் என்று போய் கொண்டு இருக்கிறோம். எனக்கு தெரிஞ்சு இப்படி நின்று
வந்துட்டு எவனாச்சும் உள்ளே இருக்கானான்னு போய் பார்த்தா எங்கள் அண்ணன் திரும்பி பல்பு வாங்கினான். எவனும் உள்ளே இல்லை. ஆனால் எனக்கு ஒன்றுமில்லை காய்ஸ். அதாவது என்னன்னா சொல்லுங்கள், அடுத்த இதை நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் போடுறோம் அந்த வீடு. அங்கே ஒருத்தன் ஓடுனா ஸ்பெட்டர் பண்ணிட்டோம். சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு கிராணி சாப்டர் 2 அதுலேயும் ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது. கிராணி சாப்டர் 2வா இல்லை கிராணியான்னு சொல்லுங்கள். ஓகேவா? கிராணி சாப்டர் 2வா இல்லை கிராணியா சொல்லுங்கள். இல்லைன்னா ஃப்ரீ ஃபயர் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ். இங்கே கேர்ள்ஸ் ஒரு மரணமான பங்கமான ஒரு செய்யும். அவன் அவங்ககிட்ட ஒருத்தன் ஆப்போசிட்டில் நிற்க இந்த சேம் எங்களுக்கு லேக் ஆகிடுச்சு. இருந்தாலும் நாங்கள் எப்படியோ பாருங்க அவனோட இவனுக்கு அவனோட குரு சிஷன் இங்கிட்டு பார்த்தா இங்கிட்டு ஒருத்தன் வந்துட்டான். அடிடா அவன் க்ளோவால் போட்டான். என்னடா ஆளுக்கு ஆளுக்கு வராங்க போட்டு கழுவிடுவாங்கன்னு நினச்சேன். இங்கிட்டு பார்த்தா இங்கிட்டு வந்துட்டான். ஒரே போடு அடித்தோம். திரும்பியும் கில்லு ஒரு கில்லு அடித்தோம்மா அடித்தாச்சு. அவனை அடிக்கணும்னு சொல்லிட்டு அவனை போய் வைப்பேன் பாருங்க ஒரு ஷாட்டு. அதெல்லாம் க்ளோஸு பைபிள் அப்படி ஒரு ஷாட் அது. நான் என்னத்த சொல்லுவேன். வேற லெவல். நீங்களே பாருங்கள். நீங்களே மட்டும் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். ஃப்ளாஷ் பாம்பு போட்டுட்டோன்னா அதை பயந்துட்டு அவன் வெளியே வந்துடுவான். அப்படின்னா நினச்சான் வேற இங்கே இருக்கான். அதுக்கப்புறம் எங்களுக்கு ரிப்பீட் ஆகிடுச்சு அந்த பாம்பு. விசி வெடிச்சு நாங்கள் சாவல. சரி இங்கே ப்ரோ பிளேயராக இருப்பானோ, ஐயோ அவங்களோட ப்ரோ பிளேயராக இருப்பானோ, ஆஹா அடிச்சிருவானோ அப்படின்னா நினச்சிட்டு இருந்தோம். சரி இதுதான் வேலைக்கு ஆகாது. ஷார்ட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ தாங்க ஒரு தரமான செய்கை இருக்குது. நம்ம பயந்து தான் இருந்தோம். ஃபஸ்ட்டு பயந்தோம் அல்லாவே எங்கே இருக்கான்னு பார்ப்போம், அதுக்கப்புறம் போய் அடிப்போம் பார்த்தேன். ஆனால் இந்த சமையலாகல பார்த்தேன். ஓண்டா கைக்குள்ளன்னு பார்த்தா அங்கே சண்டை போட்டிகிட்டு இருக்காங்க. அவனே கில் எடுத்துட்டான். அவனை போடுவோம் நாங்கள் பாருங்க ஒரே ஷாட்டு. பார்த்தீங்களா இப்படி தான் நிறைய மேட்ச் வருது. இது மாதிரி ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸ் கூட நாங்கள் போடுவோம். அடுத்த வீடியோ கிராணி சாப்டர் 2 இல்லைனா ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸ். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நிஞ்சா கேமிங்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க நம்ம கீழே போவோம். இப்போ நம்ம கீழே போயிட்டுருக்கோம். கீழே போயிட்டாச்சு. வாங்க மேலே போகலாம். மறக்காமல் அடுத்த மேட்ச் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நாங்கள் ஒரு கன்ஃபியூஷனில் இருக்கோம். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா அடுத்த என்னன்னு போட்டுடலாம். இங்கே எங்களுக்கு தெரியல. ஒரு எனிமி ஸ்கேனர் போட்டுருக்கான். இந்த மினி ஸ்கேனர் தெரியுமா வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா? எனிமி போட்டுட்டாப்புல. இப்போ நாங்கள் அது தெரியாமல் இருக்கோம். அப்பயே சொல்லிட்டு இருந்தேன் மினி ஸ்கேனரா எனிமி போட்டிருக்கான்னு. இப்போ எனிமி அதில் பார்த்துட்டேன். எங்கடா இருக்கா? நாங்களும் தேடுறோம் கிடைக்க மாட்டேங்கிறானே அப்படின்னு நினச்சோம். என்னடா உட்காருவோமா? பார்த்துட்டாங்களா? லெஜெண்டரி பிளேயரா ப்ரோ பிளேயரா? பரவாயில்ல போனோம். எனக்கு சரியாக தெரியல இப்போ என்ன நடக்கும்னு. நான் ரொம்ப நாள் ஆச்சு. ஆனால் அது முன்னா நேற்று எடுத்தது ரெக்கார்ட் ஆகிடுச்சு. ஓகே அவ்வளோதான் மக்களே, ஒன்றும் இல்லை வேற ஒன்றும். இப்போ நம்ம போவோம் என்று போய் கொண்டிட்டு இருக்கோம். அவன் மேலே போயிட்டு இருக்கான். கடைசியில் பாம்பு போட்டு ஒருத்தனை கொல்லுவான் மக்களே. செம்மையாக இருக்கும். இங்கே ஒருத்தனை பாம்பு போட்டே கொல்லுவோம்.
கிரனட் எடுத்து த்ரோ பண்ணுவோம் பாருங்க ஒரு த்ரோ. குளோவால் போட்டுவோம் ஃபஸ்ட்டு. நீங்களே பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள் கமெண்டில் எப்படி இருந்துச்சு அந்த இந்த பாம்பு போட்டு சாப்பிடுச்சது. அப்போ மறைஞ்சிக்கிட்டான். சரி நம்மக்கிட்ட தான் 18 குளோவால்ஸ் இருக்குன்னு போட்டு ஒரு குளோவாலை போட்டேன். போட்டு புட்டி அவன் அங்கேயே நின்னான். நான் கடுப்பேத்தாதான்னு சொல்லிட்டு இன்னொரு குளோவால் போட்டேன். போட்டுட்டு சரி இவனை பாம்பு போட்டு கொள்ளலாம் 2 பாம்பு போட்டோம். ஒரு பாம்பில் சிக்கி இன்னொரு பாம்புலையும் சிக்கி செத்து போயிட்டான். பயபுள்ள நூப்பு குட்டி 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 நூப்பு குட்டி அப்படின்னு நினச்சான். ஆஹா வெளியே ஏதோ மாடு வந்துருச்சு. நான் தப்பாக நினச்சிக்காதீங்க, வெளியே மாடு தான் சத்தம் கூட்டிகிட்டு. அங்கே பார்த்தா அங்கே ஒரு ஏதோ ரெட் கலராக காட்டுச்சு. ஆனால் இங்கே தான் ஒரு விஷயம்.